ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு நான் பெங்களூர் டு சென்னைக்கு போயிட்டு இருக்கேன். இது என்னோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்தே பாரத்ல போறது. இந்த ஜேர்னிலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா இந்த பட்டன் தாங்க. அண்டா கா கசம் அபு கா ஹுக்கும் திறந்திடு சீசேம். சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக இருந்தது. எல்லாருக்கும் வாட்டர் பாட்டில் கொடுத்தாங்க. இது ட்ரெயின் ஃபேர்லேயே இன்க்ளூட் ஆயிருக்கும் போல. அப்புறம் ஹாஸ்டல்ஸ் வந்தாங்க, ஃபுட் ஏதாச்சும் வேணுமா கேட்டாங்க. நான் ஏற்கனவே சாப்பிட்டு வந்ததுனால எனக்கு தேவைப்படும். வெறும் 140 rupees கொடுத்தா உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட், ஸ்நாக்ஸ் அண்ட் டீ கிடைக்கும். ட்ரெயின் ஸ்பீட் கிட்டத்தட்ட 120 km/h போயிட்டு இருந்துச்சு. டாய்லெட் எல்லாமே சுத்தமாக இருந்துச்சு, ட்ரையர் எல்லாம் வச்சிருந்தாங்க. அப்புறம் இன்ஸ்டன்ட் டீ மிக்ஸ் வாங்கி குடிச்சு மறுபடியும் அண்டா கா கசம் அபு கா ஹுக்கும் திறந்திடு சீசேம். அப்புறம் காட்பாடியில் ஒரு ஹால்ட் போட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 minutes இருந்துச்சு. டோர் ஓப்பனிங் அண்ட் க்ளோசிங் பைலட் கண்ட்ரோலில் தான் இருக்கு. அபு கா ஹுக்கும் திறந்திடு சீசேம். ஜஸ்ட் 4 hours 15 minutesல நான் பெங்களூர் டு சென்னைக்கு வந்து சேர்ந்துட்டேன். இந்த ஜேர்னி எனக்கு ரொம்பவே பிடிச்சதுன்னு சொல்லுவேன். ஏன்னா ரொம்ப க்ளீன் கிளாஸாகவே இருந்துச்சு. அப்புறம் இங்கேருந்து வெளில வந்து மறுபடியும் லோக்கல் ட்ரெயின் பிடிச்சேன். அப்புறம் எதுக்கு நான் சென்னைக்கு வந்தேன்னு தெரில, கூடிய சீக்கிரம் தெரியும். அப்புறம் பசிச்சது எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணியில் ஒரு ஸ்டாப் போட்டு உள்ளே போய் உட்காரலான்னு பார்த்தா சீட்டிங் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால பார்சல் போய் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தா அங்கேயும் இவ்வளோ பெரிய கூட்டம் நிற்குது. ஒரு வழியாக அந்த கூட்டத்தில் என்னோட பார்சல் வாங்கிட்டு ஸ்பெக்ட்ரம் மால் கிளம்பிட்டேன். அப்புறம் மாலிலேயே ஒரு சீட்டிங் போட்டு கொண்டு வந்த பார்சலை சாப்பிட்டு அப்புறம் வேற என்ன, நான் சென்னைக்கு வந்த காரணம் வேற என்ன, இதுதான் தளபதியும் இளைய தளபதியும் 3வது தடவை பார்த்துட்டு அப்புறம் ஜீவனோட கேரக்டர் மண்டேலே ஓடிட்டு இருந்ததுனால பார்த்து ரசிச்சு மறுபடியும் பெங்களூருக்கு ரிட்டர்ன் ஆயிட்டு.